ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யா சுரேஷ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் காஃப் கேண்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நம்ம இருமல் வந்தால் இந்த மாதிரி கேண்டி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு நல்லா தோல் நீக்கின இஞ்சி எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு 1 கப் நான் தேன் எடுத்திருக்கேன். நீங்கள் தேனுக்கு பதிலாக சீனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 5 கருப்பு மிளகு எடுத்திருக்கேன். 5 லவங்கம் எடுத்திருக்கேன். மிளகும் லவங்கமும் கூட இருமலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சி இந்த மாதிரி நீங்கள் அப்படியே கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கிரேட் பண்ணி தண்ணியில் கொதிக்க வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் அது கூட மிளகு போட்டிருக்கேன். இப்போது லவங்கம் போட்டுக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 1 நிமிஷத்துக்கு மிக்ஸியில் சுற்றி எடுத்தால் போதும். நல்லா அரைஞ்சிடுச்சு. சைடில் கொஞ்சம் இஞ்சி துண்டு அப்படியே இருக்குது, அதை நல்லா எடுத்து விட்டுட்டு இதில் 1/2 கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதிலேருந்து இஞ்சி சாறு எடுக்கணும், அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி மறுபடியும் 1 நிமிஷம் அளவுக்கு இதை சுற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இஞ்சி பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இஞ்சி நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சிடுச்சு. இப்போது நம்ம இஞ்சி சாறை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நம்மளோட இஞ்சி சாரெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம். இதை மேலே ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாரெல்லாம் கீழே வந்துடும். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி கட் பண்ணி கூட நல்லா துருவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இஞ்சி சாறு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் 1 கப் இஞ்சி எடுத்ததுக்கு 2 கப் அளவுக்கு இஞ்சி சாறு கிடச்சிருக்கு. அதில் தண்ணி சேர்த்துருக்கேன், அதுவும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இப்போ நான் 1 கப்பில் பாதி லெமன் எடுத்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். விதை எதுவும் இருந்தால் நீங்கள் அதை நீக்கிட்டு சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன் கேண்டி பண்ணுறதுக்காக. அதில் நான் கொஞ்சம் சீனி நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த சிலிக்கான் மோல்டில் நான் அந்த சீனியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். நான் கேண்டி ஊற்றுறதுக்கு இது தேவைப்படும். கேண்டி ஊற்றும் போது இந்த சிலிக்கன் ட்ரேயில் ஒட்டாமல் வரும், கொஞ்சம் சீனி போட்டுக்கிட்டா. இந்த மாதிரி மோல்டு எதுவும் இல்லைன்னா நம்ம ஒரு பட்டர் பேப்பரில் கூட கொஞ்சமாக சீனி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம கேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப்ஸ் மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேண்டி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி சாறு நான் ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் அளவுக்கு இஞ்சி சாறு எடுத்துருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஹீட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது கூட நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேன் சேர்த்துக்கலாம்.
தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நான் 1 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த 1 கப் சீனிக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு கப் தேன் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க 2 கப் இஞ்சி சாருக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு சுகர் தேவைப்படும். இல்லைன்னா தேன் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கூட உங்களுக்கு தேவையான இனிப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணி கூட பார்த்துட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இது ஆறதுக்கு எப்படியும் ஒரு 10-15 மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்கு. அது மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணியில் ஊற்றி இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு கப்பில் தண்ணி எடுத்து இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக சாறு எடுத்து ஊற்றி பார்க்குறேன். இது தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. இது இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நான் நல்லா கொதிக்க விட போகிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதை கொஞ்சம் விட்டால் கூட அதோட டேஸ்ட் மாதிரி கசப்பாயிடும். ஸோ கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ஒரு 5 நிமிஷம் கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இதை மறுபடியும் நம்ம இப்போது தண்ணியில் ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தண்ணியில் ஊற்றும் போதே நல்லா கெட்டியாக இருக்குது. இதை இப்போது ஒரு விரல்கிட்ட சுற்றி எடுத்திங்கன்னா அப்படியே வந்துடும். கரையாமல் அப்படியே கைக்கு வந்துடும். இது கொஞ்சம் நல்லா உருட்டி வரும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இதை விட்டோம்னா இந்த கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற இந்த உருண்டு வர்றது வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுதான் கேண்டிக்கு ஏற்ற கரெக்டான பதம். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் சின்ன சின்ன ட்ராப்ஸாக விட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க சிலிக்கன் மோல்டில் கூட பாதி அளவுக்கு நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே இதை பண்ணிடணும். இல்லைன்னா நம்மளோட சிரப் வந்து நல்லா கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் இதை இப்படி ஊற்ற முடியாது. இதை குயிக்காக ஊற்றி முடிச்சிடணும். இதை ஊற்றிட்டு இதை ஒரு 1/2 hour போல் நல்லா ஆற விட்டுடணும். ஆறினதுக்கப்புறம் நம்மளோட கேண்டி ரெடி ஆகிடும். ½ hour ஆயிடுச்சு. நம்மளோட கேண்டியும் நல்லா செட் ஆகிடுச்சு. இதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கெட்டியாக ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த மாதிரி காஃப் கேண்டி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.